Hello guys, welcome back to my channel. Hope எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சேஃபாக இருக்கேன். இன்றைக்கி நாம் என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா SJCAM ஓட குவாலிட்டி டெஸ்ட் தான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். அதோட வீடியோ ரெசல்யூஷன்ஸ் இன்னும் எப்படி குவாலிட்டி இருக்குது இது எல்லாம் தான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோ உள்ளார போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ் 1080p at 60 fpsலாம் போயின்னு இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே 720p at 120 fps, அப்புறம் 1080p at 60 fps, அப்புறம் 2K at 30 fps, அப்புறம் 4K at 24 fps இந்த 4 செட்டிங்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மேக்ஸிமம் இவ்வளோ செட்டிங்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க SJCAMல. மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா vloggingக்கு முக்கியமானது பார்த்தீங்கன்னா 1080p at 60 fps தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் அதை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுதான் என்னோடய பெஸ்ட்டு சாய்ஸ் கூட. ஸோ உங்களுக்கு 720pலேருந்து குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ் இது 720p at 120 fpsல போயின்னு இருக்குது வீடியோ. ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். 1080pயில் பார்த்துட்டு 720pயில் பார்க்குறப்ப கொஞ்சம் வைட் ஆங்கிள் உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் வைட் ரேஞ்ச் உங்களுக்கு கவர் ஆகும், ஈஸியாக கவர் ஆகும். ஆனால் 720pயில் நீங்கள் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி லைட்டாக டவுன் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த 10,000 பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல கேமரா குவாலிட்டி தராங்கன்னா அது SJCAMல நல்லா வரும். உங்களுக்கு பேனசோனிக் லென்ஸ் தந்துருக்காங்க. ஸோ 720pயில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்பலாம் நல்லா இருக்குன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸிமம் ப்ரிஃபரிங் 1080p கொடுக்கலாம். ஸோ 720pயோட ரெசல்யூஷன் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் 1080p at 60 fps உங்களுக்கு போட்டு காட்டுறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வீடியோ இது கரெக்டாக ஆர்டராக நான் போட்டு காட்டுறேன் இப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் 1080p at 60 fpsல போயின்னு இருக்குது. ஸோ பாருங்கள், அதுக்கும் உங்களுக்கு 720pக்கும் இதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் நல்லாவே தெரியும் 720pயை விட. உங்களுக்கு 2Kலாம் 4Kலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் நல்லாவே இருக்கும். பட் என்னன்னா உங்களுக்கு FPSல உங்களுக்கு அடி வாங்கும். FPSல உங்களுக்கு நல்லா அடி வாங்கும். ஸோ இந்த ஏரியா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான் நான் இங்கே வந்தேன். ஆடுலாம் வருதுப்பா. ஸோ நான் உங்களுக்கு 2Kயில் காட்டுறேன் எப்படி இருக்கேன். 2K வியூ பாருங்கள். ஸோ கைஸ் இதுதான் 2K at 30 fpsல போகுது. உங்களுக்கு வீடியோ கிளாரிட்டி நல்லாயிருக்கும், பட் ஓட்டுறப்ப ஷேக்கினஸ் கொஞ்சம் தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது குவாலிட்டிலாம். மேக்ஸிமம் 1080pயில் தான் எல்லோரும் எடுப்பாங்க. பட் சின்ன சின்ன வீடியோ இப்போ நீங்கள் ஸ்டேபிளாக நின்று ஏதாவது ரிவ்யூ பண்ணுற மாதிரி, இல்லை ஸ்டேபிளாக ஒரே இடத்துல நின்று நீங்கள் பேசுகிற மாதிரினா 2K இல்லை 4K நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஸோ 2Kயோட கிளாரிட்டி இதாங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். பட் ஷேக்கினஸ் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 4Kயில் பார்த்தீங்கன்னா இதை விட சூப்பராக இருக்கும், பட் ஷேக்கினஸ் ஓவராக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஸ்பீட் பிரேக்கர் மறந்துட்டேன், சாரி ஃபார் த டிஸ்டர்பன்ஸ். ஸோ இதுதாங்க, இந்த ஏரியாவில் ஸ்பீட் பிரேக்கர் அதிகமாக இருக்குங்க, நான் மறந்துட்டேன். ஸோ இதாங்க 2Kயோட கிளாரிட்டி. நம்ம நெக்ஸ்ட் 4Kக்கு போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் கைஸ் 4K வீடியோ ரெசல்யூஷன் at 24 fps. ஆனால் இந்த போல் பட்ஜெட், இந்த போல் 10K ரேஞ்சில் உங்களுக்கு 4K at 24 fps தரத்தே கொஞ்சம் பெரிய விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு எந்த ஆக்ஷன் கேமராலையும் இவ்வளோ செட்டிங்ஸ் உங்களுக்கு தந்திருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் பிகினர் யூடியூபராக இருக்கிறதுக்கு உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்.
நம்மளுக்கு இதுவே போதும். இப்போதைக்கு இந்த ரேஞ்சுக்கு நம்மளுக்கு இதுவே போதும். நம்ம அதிகமாக 4K யூஸ் பண்ண போகிறோம். யூஸ்லாம் பண்ண மாட்டோம். 1080p at 60 fps தான் யூஸ் பண்ணுவோம் மேக்ஸிமம். vloggingக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ நானும் அதை ப்ரிஃபர் பண்ணி தான் இந்த கேமை வாங்கினேன். இதோட அன்பாக்சிங் வீடியோ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அதை பார்க்கலன்னா போய் அதை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த SJCAMல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒய்ஃபை இது கூட தராங்க. நீங்கள் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என் ஃபோனில் பார்த்துன்னு தான் நான் வீடியோ பண்ணுறேன். வீடியோ எப்படி போகுது, ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா, இந்த இதெல்லாம் பார்த்துன்னு தான் நான் வீடியோ பண்ணின்னு இருக்கேன். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இருங்க, உங்களுக்கு 1080pயில் மாற்றிட்டு உங்களுக்கு பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா 1080p வந்துட்டோம் இப்போது. ஏன்னா 4Kல வந்து ரொம்ப ஷேக் ஆகின்னு இருந்தது. ஸோ அதில் ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுக்கு ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு FPS கரெக்டாக வராது. இப்போ நீங்கள் SJ8 Pro பார்த்தீங்கன்னா அதில் வந்து 4K 30 fps வரைக்கும் தராங்க. பட் SJ Air அந்த மாடல் பேர் SJ8 Airன்னு சொல்லுவாங்க அதை. அதே போல் SJ8 Pro வாங்கினீங்கன்னா உங்களுக்கு gopro அளவுக்குலாம் சொல்ல முடியாது, at 4K at 60 fpsல நீங்கள் எடுக்கலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதில் வந்து சோனி கேமரா, ஐ திங்க் சோனி கேமரா தான் தராங்க. அதில் சோனி கேமரா லென்ஸ். ஸோ உங்களுக்கு அதில் கிளாரிட்டி நல்லாயிருக்கும். பட் நீங்கள் ரொம்ப பிகினர், ஒரு பட்ஜெட்டில் ஆக்ஷன் கேமரா வாங்கணுன்னா இதை தான் ப்ரிஃபர் பண்ணலாம், SJ6 Legend. ஸோ இதான் காய்ஸ் வீடியோ கிளாரிட்டி எல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் மைக்கில் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்தேன். இன்டர்னல் மைக் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இன்டர்னல் மைக் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏர் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து என்னோடய போயா மைக் செட் பண்ணி பேசின்னு இருக்கேன். இன்டர்னல் மைக் வாய்ஸ் அதோட எப்படி குவாலிட்டி எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு பார்த்து. ஸோ இந்த வீடியோ தான் காய்ஸ் நான் ஃபஸ்ட்டு பேசி உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு vlog பண்ணியிருப்பேன், மை செகண்ட் vlogன்னு போட்டிருப்பேன். அதோட லிங்க் கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பாருங்கள். அதில் ஆனால் ஒன்லி டெக்ஸ்டிங்ஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அப்போ வந்து நான் கரெக்டாக செட்டப் பண்ணல, மைக்லாம் வச்சு செட்டப் பண்ணவே இல்லை. ஸோ அன்றைக்கி வந்து நான் பேச ஆரம்பிக்கல. இதுக்கு மேலே வர வீடியோஸ் எல்லாம் நான் கண்டிப்பாக பேசுவேன், உங்களுக்கு கிளாரிட்டியும் நல்லா தருவேன். வீடியோ எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி இனிமேல் ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும் காய்ஸ். ஸோ இதுக்கு மேலே நான் பைக் ரிவ்யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். என் ப்ரோ ஒருத்தர்கிட்ட தான் ஒரு பைக் கேட்டிருக்கேன். ஸோ கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு அந்த வீடியோ வரும். ஸோ until then see you in the next video. Bye.